போகிறோன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டு ஒரு வீடியோ தான். இந்த வீடியோ பண்ணுற ஐடியாவே இல்லை சுத்தமாக எங்களுக்கு. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டுருந்தாங்க, கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. அது அவங்களுக்காக இந்த வீடியோ பண்ணுறோம். அது மட்டும் இல்லாத அவங்க வந்து எக்ஸ்ட்ரா ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. அவங்க என்ன வீடியோ கேட்டிருந்தாங்கன்னா ஸ்னீசிங் சேலஞ்ச் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது இல்லாமல் அவங்க வந்து ஒரு எக்ஸ்ட்ரா கொஷின் கேட்டிருந்தாங்க கமெண்ட்லேயே. என்னென்னா ஸ்பைசியாக குக் பண்ணும்போது தும்மல் வருமாக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க, கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு ஸ்பைசியாக பண்ணும்போது வராது. ஏன்னா ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது வேணால் தும்மல் வரும். மற்றபடி நம்ம வேறு ஏதாச்சும் ஸ்பைசியாக பண்ணோம்னா தும்மல் வராது. அதுதான் அவங்க வந்து ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க இந்த வீடியோ போட சொல்லி. அவங்களுக்காக இந்த வீடியோ கண்டிப்பாக டெஃபினட்டாக நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக இந்த வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ யார் அதிகமாக தும்புறாங்க அப்படிங்கிறது தான் இந்த சேலஞ்சை நாங்கள் வச்சுருக்கோம். அது தும்மல் வர்றதுக்கு என்ன திங்ஸ் யூஸ் பண்ணலான்னா எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பேப்பர் மட்டும்தான் எடுத்துருக்கோம். இதை வச்சு ட்ரை பண்ண போகிறோம். வருதா இல்லையான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து அம்மா ட்ரை பண்ணுவேன், நீ ட்ரை பண்ணுவேன். நான் அப்புறம் ட்ரை பண்ணேன். சரி இது பாருங்க, இதை எடுத்துக்கணும். எடுத்துக்கணும் மூக்கில் விட்டு கொட எனக்கு விடுறதுக்கே பயமா இருக்கு. எடு போதும். இல்ல குழந்தை வரைஞ்சிக்கலாம். நீ பண்ணிலே நான் வரேன். அஞ்சு நான் 5 தும்பிட்டேன். இப்போ நான் பயமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது பார்க்கும்போது கண்ணன் தண்ணியாக வருது. எங்கள் அம்மா அப்பா அடிச்சு கூட எனக்கு கண்ணன் தண்ணி வருது. சரி ஓகே ஓகே, நான் ட்ரை பண்ணுறேன். பயமா இருக்கு. எப்படி பண்ணுறா பாருங்களா? நீயே அப்படி பார்க்குற. நான் அஞ்சு தானே, நான் 10 பண்ணுறேன். பண்ணுங்க. என்ன பாப்பா பண்ணுறேன்? பேப்பர் திரும்பி வந்துச்சு. எங்க வரல, ஒன்று கூட வரல. சல்லிதான் வரும் போல. சரி, இவங்க கொடுத்த சான்ஸ் முடிஞ்சு போச்சு. அடுத்தது நான் இவங்க சான்ஸ் முடிஞ்சு போச்சுட்டு பாருங்க. இப்படி எடுத்து முடியும். 5லேருந்து ஸ்டார்ட்டு. எப்படி அதெல்லாம் தானா வரணும். ஒரு வாட்டி பண்ணிட்டு எத்தனை தும்மல் வருது தான் கணக்கு. பண்ணினே வந்து தும்மல் வந்து கணக்கு இல்லை. பண்ணினா வந்தால் தும்மல் வராது. பண்ணிட்டு விட்டா தும்மல் வராது. ஒரு வாட்டி பண்ணால் ஒரு தும்மல் தான். சரி கூட போதும். டைம் வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். நான் ட்ரை பண்ணேன். ஒரு தும்மலாச்சும் தும்மாமல் இருக்க மாட்டேன் வீடியோ. நான் 8 தும்பல் தும்மலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜூம்ல கட்டாத பயப்பட போறாங்க. அத பாருங்க, ஆனந்த கண்ணீர். நான் ட்ரை பண்ணேன். ஒன்னாச்சு நான் தும்மாமல் இருக்க மாட்டேன். கூச்ச கூட இல்லை, இப்போ ஒன்றுமே வர மாட்டேங்குது. நார்மலாக எனக்கு ஃப்ரெஷ் ஃப்ரை பண்ணும்போதே தும்மலே வராது. ஆமாம், நிஜமாக எனக்கு தும்மலே வராது. அப்போ
வின்னர் யாரு ஏய் இன்னும் முடியல. பாருங்க, Last. ஏபிசிடி தான் சொல்றாங்க பாருங்க. ஒரு கட்டினா கண் கண்ட தெய்வத்தை முடிச்சுக்கலாமா? ஏய் வேணாம். ஐயோ. வேணாம் வேணாம். இருடி. ஏன் இந்த பாருங்க, இந்த பாருங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், Okay, friends. எனக்கு பதிலா என்னோட ஹஸ்பண்ட் தும்பிட்டாரு. இதுவே தும்பல் தும்பி இதுவே உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா. ஒருவேளை நான் தும்பணும்னு மறுபடியும் நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் கமெண்ட் சொல்லுங்க. பண்ணுங்க. நான் மறுபடியும் ட்ரை பண்றேன். இந்த வீடியோக்கு இது போதும்னு நினைக்கிறேன். தும்மல் தும்பியிருக்காரு, வின் பண்ணிட்டாரு இந்த சேலஞ்சை. இது மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான வீடியோ வேணும்னா மறக்காம நமக்கு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நாங்க போடுறோம் உங்களுக்காக. மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பாயம் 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 அழுத்துங்க. பாய். Bye. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பார்க்கலாம்.